வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சாப்பாடு ரெடி யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்கு, அது சத்தானதாக சிறுதானியத்தில் மிக்சர் பண்ணலான்னு பார்க்கலாம். அது வந்து கம்பு மிக்சர். ஒரு கப்பு கம்பு மாவு, கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு, மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா மாவை கலந்துக்குங்க. மிக்சர் குழலில் வந்து போட்டு நல்லா எண்ணெயில் காய வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம முந்திரி, கொஞ்சம் பொட்டுக்கடலை, நடக்கடலை, கொஞ்சம் அவல், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. இதெல்லாம் எண்ணெயில் வறுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முக்கியமாக கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் சர்க்கரை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மிக்சர் நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இந்த கம்பு மிக்சரை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். விஷ் யூ ஹாப்பி தீபாவளி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.